வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த கிளாஸில் பயிற்சி 3.13 கணக்கு நம்பர் 4 பார்க்க போகிறோம். இஃப் ஏ கமா பி அப்படிங்கிறது ரியல் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. தென் ஷோ தட் த ரூட்ஸ் ஆஃப் த ஈக்குவேஷன், இந்த ஈக்குவேஷனோட ரூட்ஸ் பார்த்திங்கன்னா ரியல் அண்டு அன்ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரூவ் பண்ணணும். ஆனால் ஏவும் பியும் ரியலாக தான் இருக்குது. இந்த ஈக்குவேஷனோட ரூட்ஸ் வந்து ரியல் அண்டு அன்ஈக்குவலாக இருக்குது. இப்போ கணக்கு எழுதிக்கலாம். இப்போ கொடுத்துருக்க கணக்கை எழுதியாச்சு. இங்கே ax² ப்ளஸ் bx ப்ளஸ் c = 0. இதோட நம்ம கம்பேர் பண்ணும்போது ஏவோட வேல்யூ என்ன கிடைக்குது அப்படின்னா a மைனஸ் b கிடைக்குது. பியோட வேல்யூ பார்த்திங்கன்னா -6 × a + b கிடைக்குது. சியோட வேல்யூ பார்த்திங்கன்னா -9 × a - b கிடைக்குது. நமக்கு டெல்டா வேல்யூ கண்டுபிடிக்கணும். b² - 4ac இந்த வேல்யூ கண்டுபிடிக்கணும். இந்த வேல்யூ வந்து 0 விட பெரியதாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு ரியல் அண்டு அன்ஈக்குவல் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லணும். அதாவது டெல்டா வேல்யூ வந்து பாசிட்டிவாக கிடைக்கணும். டெல்டா > 0 அப்படின்னு கிடச்சிதுன்னா ரியல் அண்டு அன்ஈக்குவல் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ நம்ம வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணலாம். பிக்கு பதிலாக -6 a + b whole square -4 ஏவோட வேல்யூ a - b, சியோட வேல்யூ -9 × a - b. இப்போ -6 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 36 கிடைக்கும். இங்கே a + b whole square வந்துடும். -6 தனியாக ஸ்கொயர் பண்ணணும், a + b தனியாக ஸ்கொயர் பண்ணணும். இங்கே -4ஐயும் -9ஐயும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா +36 வந்துடும். +36 வந்துடும். உள்ளார இருந்து a - b இருக்குது, இங்கே ஒரு a - b இருக்குது. அப்போ a - b ஹோல் ஸ்கொயர்னு வந்துடும். ரெண்டுலேயும் 36 காமனாக இருக்குது. அப்போ 36 வெளில எடுத்துட்டோம்னா a + b ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் a - b ஹோல் ஸ்கொயர் இது இருக்கும். 36 அப்படியே வச்சுக்கலாம். a + b ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் a - b ஹோல் ஸ்கொயர் ரெண்டும் ஃபார்முலா அப்படியே விரிவுபடுத்திடுங்க. a² + b² + 2ab வந்துடும். ப்ளஸ் a - b ஹோல் ஸ்கொயர் போட்டிங்கன்னா a² + b² - 2ab வந்துடும். இங்கே +2abயும் -2abயும் கேன்சல் ஆகிடும். பேலன்ஸ் இருக்குது பார்த்திங்கன்னா 36 × இங்கே 2a² கூட்டிட்டோம்னா 2a² இருக்கும், கூட்டோம்னா 2b² இருக்கும். 36 அப்படியே வச்சுக்கிட்டு ரெண்டுலேயும் 2 இருக்குது, அதை காமனாக வெளில எடுத்துட்டிங்கன்னா × 2 வந்துடும். உள்ளார a² + b² ஆகிடும். இங்கே வெளில மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா 72 ப்ராக்கெட்டில் a² + b². இதுதான் நம்ம டெல்டாவோட வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். b² - 4ac அப்படின்னு. இப்போது இப்போ a² இருக்குது, b² இருக்குது. இப்போ a²ஐயும் b²ஐயும் நம்ம கூட்டுறோம், ஆட் பண்ணுறோம். அப்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆன்சரு மைனஸில் வரதுக்கான வாய்ப்பே கிடையாது. ரெண்டுமே ப்ளஸ்லாம் இருக்குது, வெளியில் உள்ள நம்பரும் ப்ளஸ்லாம் இருக்குது. இங்கே ஏதாவது ஒரு மைனஸ் இருக்குதுன்னா கண்டிப்பாக ஒரு மைனஸ் வரதுக்கான வாய்ப்பு ஏற்படும். ஆனால் இங்கே ரெண்டுமே ப்ளஸில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த ஆன்சர் பார்த்திங்கன்னா 72 × a² + b² வேல்யூ பார்த்திங்கன்னா 0 விட பெரியதாக தான் இருக்கும் கண்டிப்பாக. அப்போ > 0 போட்டுடலாம். therefore டெல்டா பாசிட்டிவ்னு கிடைக்குது. therefore roots are real and unequal அப்படின்னு சொல்லி கணக்கை ப்ரூவ் பண்ணியாச்சு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.